ஐ கோவமா இருக்கான்னு நினைக்கிறேன். லேட்டாக வந்தது. அம்மா லேட்டாக வந்தது தப்பு தான். அதுக்குன்னு பேசாமல் இருக்கலாமா? அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. இங்கே பாரு, இன்ஸ்டாகிராமில் புதுசாக ஒரு பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டேன். இப்போ அன்ஃபாலோ ஓ, பண்ணி அது வேற இருக்கா? ஓகே ஓகே, கண்டுபிடிச்சிட்டேன். நேற்று குட் நைட் சொல்லிட்டு 2 மணி வரைக்கும் ஆன்லைனில் இருந்தேனே, அதானே? நம்மளே உளறிட்டோம். சத்தியமாக நீ எது கோவமா இருக்குன்னு தெரியல. தயவு செஞ்சு சொல்லிடு. உனக்காக 450 ரூபா செலவு பண்ணி நெயில் பாலிஷ் அடிச்சிருக்கேன். பாத்தியா? பார்க்கல. இப்ப சொல்றேன், நீ எனக்கு தேவையே கிடையாது. சரியா? எக்கேட கெட்டுப்போ. என் மூஞ்சிலே முழிக்காத. என்ன வாழ்க்கடா.